இப்போ நெக்ஸ்ட்டு நாம் என்ன பார்க்க போகிறோம்னா நேச்சர் ஆஃப் ஃபிசிக்கல் வேர்ல்டு அண்ட் மெஷர்மெண்ட்டில் அடுத்த ஒரு கண்டென்ட்டை பார்க்க போகிறோம். அது என்ன கண்டென்ட்னு பாருங்கள். ரேஞ்ச் அண்ட் ஆர்டர் ஆஃப் லென்த்ஸ் அப்படின்னா ரேஞ்ச் அண்ட் ஆர்டர் ஆஃப் லென்த்ஸ் அப்படின்னு லென்த்துனால நீளம் ரைட்டா, தூரம். இப்போ பூமியிலிருந்து சூரியனோட தூரம், இப்போ பூமியிலிருந்து ஒரு மரத்தோட தூரம், ஏதாவது ஒரு தூரம், அதாவது லென்த்துனா ரேஞ்ச் அண்ட் ஆர்டர் அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அப்படின்னா ரேஞ்ச் அண்ட் ஆர்டர் அப்படின்னு வரும்போது அதனோட ரேஞ்ச்னால் ஒரு வீச்சுனா ஒரு குறிப்பிட்ட அளவு தூரம், அதாவது ஃப்ரம் ஹியர் அண்ட் தேர்னு சொல்லுவாங்களே, இங்கேருந்து அங்கே வரைக்கும் என்ன வீச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு கதிர்வீச்சுன்னு சொல்கிறாங்க இல்லையா, ரேடியேஷன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, நம்ம ஃபிசிக்ஸில் வரும்போது ரேடியேஷன்ஸ் ஆஃப் ஆட்டம்னு சொல்கிறோம் இல்லையா, நியூக்ளியர் ஆட்டம்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, அதேமாதிரி இந்த லென்த்தின் வீச்சுன்னு எவ்வளோ நீளம் இருக்கிறது, பூமியிலேருந்து சூரியன் சந்திர மண்டலம் எவ்வளோ தூரமாக இருக்கிறது, நெப்டியூன் எவ்வளோ தூரமாக இருக்கிறது, அதான் ரேஞ்சுன்னு சொல்லுவாங்க. அது டிஸ்டன்ஸ்னு சொல்லலாம், இருந்தாலும் ரேஞ்சு தான் சொல்லுவாங்க ரைட்டா. அண்டு ஆர்டர், அதோட வரிசைகள்னால் மீனிங்னா ஒவ்வொன்றும் ஒரு டிஸ்டன்ஸில் இருக்கும் ரைட்டா, ஒரே டிஸ்டன்ஸில் எல்லாமே இருக்காது இல்லையா. இப்போது உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ பூமின்னு சொல்லிட்டு ஒரு கோள், ஒரு பந்து, இந்த பந்து ஆகாயத்தில் சூரியன் என்ற ஒரு பொருளை சுற்றி வருகிறது ரைட்டா. சூரியனை சுற்றி வரும் கோள்கள் மொத்தம் எத்தனை? 8 கோள்கள் சூரியனை சுற்றி வருகிறது. தன்னைத்தானே சுற்றுகிறது பூமி, அது போக சூரியனையும் சுற்றி வருகிறது. சூரியனை சுற்றி வருவதற்கு பூமிக்கு 1 வருட காலங்கள் ஆகிறது. எவ்வளோ ஆகிறது? 1 வருட காலங்கள் ஒரு டைம் சுற்றி வர்றதுக்கு ஆகிறது. பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை சுற்றி வருவதற்கு 1 ஆண்டு காலம் ஆகிறது ரைட்டா. அப்போது இந்த சூரியன் மற்றும் அதனோட 8 கோள்கள் அப்படின்னு மொத்தம் 9 ஆகிப்போச்சு. இதைத்தான் சூரிய குடும்பம் சொல்லுவாங்க. இதை சோலார் சிஸ்டம், நல்லா பார்த்துக்கணும். சோலார் சிஸ்டம்னு என்ன, மில்கி வே ஆஃப் கேலக்ஸின்னு என்ன, யூனிவர்ஸ்னு என்ன, எல்லாமே ஆகாயத்தில் தான் இருக்குது ரைட்டா. எல்லாமே ஸ்பேஸில் தான் இருக்குது. இந்த 3க்குமே லிட்டில் பிட் டிஃப்ரென்ஸ் இருக்கிறது ரைட்டா. அதை நீ புரிஞ்சுக்கிட்டால் தான் இதோட கீழே போக முடியும். இப்போ சோலார் சிஸ்டம்னா சூரியனை சுற்றி வரும் கோள்கள் தான். அந்த இதுக்கு 8 கோள்கள் சுற்றி வருகிறது. மார்ஸ், மெர்க்குரி, நெப்டியூன், யுரேனஸ், சேட்ரன், எர்த்து, மூன், இதெல்லாம் சுற்றி வருகிறது ரைட்டா. அப்போது இதை மாதிரி 8 கோள்கள் சுற்றி வருகிறது. சூரியனை சேர்த்து 9. இது சூரிய குடும்பம். அப்போ இது தவிர்த்து ஆகாயத்தில் என்ன இருக்கிறது? பல ஸ்டார்ஸ் இருக்கிறது, அதாவது விண்மீன்கள், நட்சத்திரங்கள் இருக்கிறது, சின்ன சின்ன கோள்கள் இருக்கிறது. அதெல்லாம் சேர்த்து மொத்தமாக பார்த்தா அதுக்கு பேர் கேலக்ஸின்னு சொல்லுவாங்க. எது? மில்கி வே ஆஃப் கேலக்ஸி. மில்கி வே ஆஃப் கேலக்ஸி என்னது? பால்வழி மண்டலம் சொல்லுவோம். அப்போ பால் அங்கே பாலாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடாது. அதாவது ஒரு அழகான ஒரு மண்டலத்தை தான் அதை மில்கி வே ஆஃப் கேலக்ஸி அப்படின்னு சொல்லுவாங்க ரைட்டா. அதுக்கு பால்வெளி மண்டலம், அதாவது பசுமையான மண்டலம்னு சொல்லலாம். பசுமையான பால்வெளி மண்டலம்னு சொல்லலாம். நீங்கள் அங்கே மரமாக இருக்குது அப்படின்னு கேட்கக்கூடாது ரைட்டா. அவ்வளோ அழகான ஒரு இருப்பிடம் ரைட்டா. இப்போது யூனிவர்ஸ்னு என்னது? கோள்கள் 8 கோள்கள் அண்ட் சூரியனை சுற்றி வரும் 8 கோள்கள் மற்றும் சூரியன், இது சோலார் சிஸ்டம். அப்போ மற்ற ஸ்டார்களை சேர்த்து இந்த சோலார் சிஸ்டத்தை சேர்த்து நம்ம எப்படி அழைக்கிறோம்? மில்கி வே ஆஃப் கேலக்ஸி என்று அழைக்கிறோம். அப்போ யூனிவர்ஸ்னு என்னது அப்படின்னு நம்ம பார்க்கணும். யூனிவர்ஸ்னு என்னன்னு சொன்னான்னா இதை மாதிரி ஏகப்பட்ட கேலக்சிகள் ஆகாயத்தில் இருக்கிறது. சூரிய குடும்பம் மட்டும் ஒன்றும் இல்லை, இதை மாதிரி பல ஸ்டார்களை வச்சு பல ஸ்டார்கள் சுற்றி வருகிறது. இன்னும் இருக்குது, ஏகப்பட்டது இருக்குது. சூரியனை எப்படி 8 கோள்கள் சுற்றி வருகிறதோ அதே மாதிரி விண்வெளியில் இன்னும் ஒரு மேஜர் ஸ்டாரை வச்சுக்கிட்டு பல கோள்கள் சுற்றி வருது. அது ஒரு குடும்பம், அது ஒரு கேலக்ஸி ரைட்டா. அந்த குடும்பத்துக்கு கூட ஸ்டார்கள் இருக்கிறது. அதுக்கு தான் யூனிவர்ஸ்னு சொல்லுவாங்க ரைட்டா. அதை யூனிவர்ஸ்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் அது பிரபஞ்சம்னு சொல்லலாம். தமிழில் யூனிவர்ஸ்னால் பிரபஞ்சம்னு சொல்லலாம். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் தான் சோலார் சிஸ்டம், மில்கி வே ஆஃப் கேலக்ஸி அண்ட் யூனிவர்ஸ், இது 3க்கு டிஃபரன்ஸ். சோலார் சிஸ்டம்னா சூரியனை சுற்றி வரும் கோள்கள் மற்றும் சூரியன், இதுதான். அப்போ மில்கி வேன்னா அந்த இதில் உள்ள பல ஸ்டார்கள் அடங்கிய விண்மீன்கள் அடங்கிய ஒரு கூட்டம். அந்த விண்மீன்கள் இந்த பிளானட் எல்லாம் சேர்ந்து தான் மில்கி வே ஆஃப் கேலக்ஸி. மில்கி வே கேலக்ஸினா பால்வெளி மண்டலம். அப்போ இதை மாதிரி பால்வெளி மண்டலம் ஏகப்பட்ட மண்டலங்கள் இருக்கிறது ஆகாயத்தில். அதெல்லாம் சேர்த்து தான் பிரபஞ்சம், யூனிவர்ஸ் ரைட்டா. இப்போ நம்ம போகலாம். ரேஞ்ச் அண்ட் ஆர்டர் ஆஃப் லென்த் அப்படின்றான். அப்போ வீச்சு மற்றும்
அதனோட வரிசைனா ஒவ்வொன்றும் ஒரு வரிசை ஒவ்வொன்றும் ஒரு டிஸ்டன்ஸில் இருக்கும் ரைட்டா. அதான் அதனோட வரிசை அப்படின்னு சொல்கிறான். அதான் நீளத்தின் வீச்சு மற்றும் வரிசை அதை பற்றி பார்க்கலாம். அப்போ நெக்ஸ்ட்டு சைஸ் ஆஃப் ஆப்ஜெக்ட் அண்ட் டிஸ்டன்ஸ் லென்த். அப்படின்னா சைஸ் ஆஃப் ஆப்ஜெக்ட்னா அந்த ஒரு ஆப்ஜெக்ட் அந்த பொருளின் உருவம் வடிவம் ரைட்டா. சைஸ்னால் உருவம்னு சொல்லலாம், வடிவம்னு சொல்லலாம், தோற்றம் அப்பீரன்ஸ்னு கூட சொல்லலாம். அது மொத்தம் எவ்வளவு குவான்டிட்டி இருக்கிறது ரைட்டா. குவான்டிட்டி அதோட கொள்ளளவு எவ்வளோ அதான் சைஸ்ன்னு சொல்லுவாங்க ரைட்டா. சைஸ் ஆஃப் ஆப்ஜெக்ட் அண்ட் டிஸ்டன்சஸ் அதனோட தூரங்கள். அந்த பொருளோட இப்போ சந்திரன் இருக்கிறது, அது எவ்வளோ சைஸில் இருக்குது, அது எவ்வளோ தூரத்தில் இருக்குது பூமியிலிருந்து ரைட்டா. அதான் சைஸ் ஆஃப் ஆப்ஜெக்ட் அப்படின்னா பொருளின் அளவுகள் மற்றும் தூரங்கள். அது எதில் கொடுத்துருக்கேன், மீட்டரில் கொடுத்துருக்கான், எம்முன்னு போட்டிருக்கான் பார்த்துக்கோங்க. அது மீட்டரில் தான் நம்ம அளவீடு பண்ண போகிறோம் ரைட்டா. எம்முன்னு பொருளின் தூரங்கள் மற்றும் அளவீடுகள் மீட்டரில் ரைட்டா. சரி நெக்ஸ்ட்டு டிஸ்டன்ஸ் டு த பவுண்ட்ரி ஆஃப் அப்சர்வபிள் யூனிவர்ஸ் அப்படின்ட்டான். அப்போ இப்போ தான் ஆரம்பிக்கிறேன் ஃபஸ்ட்டு. அப்போ தூரம் எதனோட தூரம், டு த பவுண்ட்ரி ஆஃப் அப்சர்வபிள் யூனிவர்ஸ் அப்படின்னா யூனிவர்ஸ்னு என்னது, பிரபஞ்சம். அப்போ இந்த கேலக்ஸி மாதிரி ஏகப்பட்ட கேலக்சிகள் இருக்குது, அதுதான் யூனிவர்ஸ். அப்போ யூனிவர்ஸ்ன்ற பெருசு, ரொம்ப பெருசு, அதுக்கு மேலே எதுவும் இல்லை. அதோட நம்ம கவனிக்க கூடிய தூரம் எவ்வளவு, அதான் டிஸ்டன்ஸ்னு தூரம். டு த பவுண்ட்ரின் எல்லை, அந்த யூனிவர்ஸோட எல்லை வரைக்கும். அந்த யூனிவர்ஸ் எக்கச்சக்கம், கடைசி வரைக்கும் நம்மளால் பார்க்க முடியாது. இந்த டெலஸ்கோப்பை வச்சு, விண்வெளி டெலஸ்கோப்பை வச்சு நம்மளால் கண்டறியவே முடியாது. ஆனால் இருந்தாலும் அந்த யூனிவர்ஸோட எல்லை எது வரைக்கும் இருக்கிறது, ஆரம்பம் எது வரைக்கும் இருக்கிறது என்பதை நாம் கணிக்கலாம், இந்த பார்க்கலாம். அதை தான் சொன்னால் டிஸ்டன்ஸ் டு த பவுண்ட்ரி ஆஃப் அப்சர்வபிள்னா கவனிக்கக்கூடிய, கண்டுபிடிக்கக்கூடிய, நம்மளால் இயன்றளவு அதை பார்க்க முடியக்கூடிய. அப்போ எதை, யூனிவர்ஸ்னால் பிரபஞ்சத்தின் ஒரு எல்லையை நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் பிரபஞ்சம் முழுவதும் நம்மளால் டெலஸ்கோப்பில் பார்க்க முடியாது, அஸ்ட்ரானமிக்கல் டெலஸ்கோப்பில் ரைட்டா. அதுதான் சொல்லியிருக்கான், காணக்கூடிய பிரபஞ்சத்தின் எல்லைக்கு தூரம், அதோடய எல்லை வரைக்கும் பார்க்கலாம். அது எவ்வளவு, 10⁻26 அப்படின்னா 1 போட்டு 26 சைவர் போடணும். அப்போ எத்தனை கோடிகள் வருதுன்னு நீயே யோசிச்சுக்கோ. அதை 10⁻26 அப்படின்னா இது அவ்வளோ தூரம் இருக்குதுன்னு அர்த்தம். மைனஸ் கிடையாது, மைனஸ் ரொம்ப கம்மி பார்த்துக்கோங்க. டிஸ்டன்ஸ் டு த அண்ட்ரோமீடியா கேலக்ஸி. அப்போ இந்த அண்ட்ரோமீடியா கேலக்ஸின்னு ஒரு கேலக்ஸி இருக்கிறது ரைட்டா, பால்வெளி மண்டலம், அண்ட்ரோமீடியா கேலக்ஸி ரைட்டா. இதனோட தூரம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, டிஸ்டன்ஸ் தூரம் எது, அண்ட்ரோமேடா கேலக்ஸியோட அந்த அண்ட்ரோமேடா பால்வெளி மண்டலத்தோட தூரம் எவ்வளவு, 10⁻, அவன் கேட்பான் 1 மார்க் கொஸ்டினில் இதெல்லாம் வரும். வாட் இஸ் த டிஸ்டன்ஸ் ஆஃப் த அண்ட்ரோமேடா கேலக்ஸி அப்படிமா, 10⁻22ன்னு போடணும். அடுத்து நெக்ஸ்ட் சைஸ் ஆஃப் அவர் கேலக்ஸி. அப்போ நம்மளோட கேலக்ஸி, நம்மளோட பால்வெளி மண்டலம் சைஸ் அளவு எவ்வளவு, நம்மளோட இந்த சூரிய குடும்பம், சந்திரன், இதுதான் சூரிய குடும்பம், ப்ளஸ் ஸ்டாரு கீரு எல்லாமே பல கோடிக்கணக்கான ஸ்டார்ஸ் இருக்கிறது ரைட்டா, விண்மீன்கள் இருக்கிறது இந்த கேலக்ஸியில், நம்ம கேலக்ஸியில். இதனோட சைஸ் என்ன, இதனோட வடிவம் என்ன, இதனோட அளவு என்ன ரைட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10⁻21. அப்போ 10⁻ 21 சைவர் போடணும், 1க்கு அடுத்து 21 சைவர் போட்டால் தான் அந்த அளவு வரும். மீட்டர், இது எல்லாமே மீட்டர், என்ன அளவீடு கொடுக்கலன்னு சொல்லக்கூடாது, மேலேயே காமனாக சொல்லிட்டான். இதெல்லாம் கீழே வரக்கூடிய மெஷர்மெண்ட் எல்லாம் இதில் இன் மீட்டர். நீங்கள் எழுதும்போது என்னது, இதோட சேர்த்து மீட்டர்னு எழுதிக்கணும். அங்கே மேலே கொடுத்த மாதிரி கொடுக்கக்கூடாது. பரீட்சையில் எழுதும்போது 10⁻21 அப்படின்னு போட்டிங்கன்னா 0 போட்டுருவேன். அவன் புக்கில் கொடுத்துருக்கேன், அதை மேலே காமனாக மீட்டர்னு போட்டுட்டு கீழே அதை போடலை. நீங்கள் 10⁻21 தானே போட்டேன், எனக்கு 1 மார்க் கிடைக்கவே கிடைக்காது. அப்போ நீங்கள் இது எழுதும்போது அது பக்கத்தில் எம்முன்னு எழுதிக்கணும், ஒவ்வொன்றுக்கு எழுதிக்கணும் எம்முன்ட்டு. சரி நெக்ஸ்ட்டு டிஸ்டன்ஸ் ஃப்ரம் எர்த் டு த நியரஸ்ட் ஸ்டார் அப்படின்ட்டா. அதாவது நம்ம பூமியிலேருந்து அருகில் உள்ள ஒரு ஸ்டார், விண்மீன். ஸ்டார்னு என்னது, இந்த நட்சத்திரங்களை தான் சொல்கிறான், தமிழில் விண்மீன் சொல்லுவாங்க. விண்ணில் இருக்கக்கூடிய ஒரு மீன் அப்படின்னா கடலில் இருக்கக்கூடிய மீன் இல்லை, அதை தமிழில் விண்மீன் சொல்லுவாங்க. அது அந்த பக்கத்தில், பூமிக்கு பக்கத்தில் அருகில் உள்ள ஸ்டாரோட தூரம் என்ன அப்படிங்கிறான். அது எவ்வளோன்னு சொல்ல பாருங்கள், 10⁻16, 1க்கு அடுத்து 16 சைவர் மீட்டர்னு போட்டுக்கோங்க.
ஒவ்வொன்றிலையும் மீட்டர்னு போட்டுக்கோங்க புக்கில். அவன் போடாமல் இருப்பான், அவன் மேலே காமனில் போட்டிருக்கேன். நீங்கள் இங்கே ஒவ்வொரு இதுக்கு பக்கத்தில் எம்னு குறித்து வச்சுக்கோங்க. அடுத்து ஆவரேஜ் ரேடியஸ் ஆஃப் புளூட்டோஸ். அப்போ புளூட்டோன்ற ஒரு பிளானட்டோட ஆர்பிட், அதனோட ஆர்பிட் சுற்றுவட்ட பாதையின் அதாவது ரேடியஸ் எவ்வளவு, அதாவது சுற்றுவட்ட பாதை என்னென்னது, சர்க்கிள், ரைட்டா? அந்த சர்க்கிளோட ஆர்பிட் புளூட்டோவோட சர்க்கிள். அப்போ புளூட்டோவை சுற்றி ஒரு கோடு ரவுண்டு போட்டோம்னா அதனோட ரேடியஸ் எவ்வளவு, ஆரம், நாட் ஏ டயமீட்டர், விட்டம் கிடையாது, ஆரம் எவ்வளவுன்னு கேட்குறான். ஆரம் எவ்வளவு இருக்கிறது புளூட்டோவுக்கு? 10⁻12, ரைட்டா? 10⁻12. நம்ம பூமியோட டயமீட்டர் என்னது? 12,000 கிலோமீட்டரு, ஜஸ்ட் கொஞ்சம் கூட, 12,000 கிலோமீட்டர் கொஞ்சம் கூட டயமீட்டர் சொல்கிறேன், ரேடியஸ் கிடையாது. அப்போ டிஸ்டன்ஸ் ஆஃப் சன் ஃப்ரம் த எர்த் அப்படின்னா, அப்போ பூமியிலிருந்து சூரியனுக்கு எவ்வளவு தூரம் அப்படின்னா, டிஸ்டன்ஸ்னால் தூரம், ஆஃப் சன்னா சூரியனோட தூரம், ஃப்ரம் த எர்த் எவ்வளவுன்னா 10⁻11, ஒன்றுக்கு அடுத்து 11 சைவர் இன்ட்டு மீட்டர்னு போட்டுக்கணும், எம்னு போட்டுக்கணும். அடுத்து டிஸ்டன்ஸ் ஆஃப் மூன் ஃப்ரம் த எர்த் அப்படின்றான். அப்போ மூன் சந்திரனுக்கு எவ்வளோ தூரம்? அப்போ 10⁻8, ரைட்டா? அப்போ நெக்ஸ்ட்டு 10⁻, ரேடியஸ் ஆஃப் எர்த், அதான் ரேடியஸ், நம்ம பூமியோட ரேடியஸ்னால் ஆரம். நம்ம பூமியோட ரேடியஸ் எவ்வளோன்னு சொல்லியிருக்கான்னு பாருங்கள், 10⁻7, ரைட்டா? 10�7, புளூட்டோவோட கம்மி. அப்போ ஹைட் ஆஃப் த மவுண்ட் எவரெஸ்ட் அப்படின்ட்டான், எபோவ் த சீ லெவல். நல்லா பார்த்துக்கோ, பூமியில் உள்ள எந்த ஒரு பில்டிங்காக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கட்டடமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு மலையாக இருந்தாலும் சரி, அதோட உயரம் என்னன்னு கேட்டாலேயுமே எபோவ் த சீ லெவல் தான் சொல்லணும். ஒரு மலையோட உயரம்னா நீ உயரத்தை அளந்துருவே, ஆனால் ரைட்டு இல்லைன்னு சொல்லலை. அது கடல் பரப்பிலிருந்து எவ்வளோ உயரத்தில் இருக்கிறது என்பது தான் நம்ம கணக்கிட வேண்டும், ரைட்டா? பூமியை 3/4 பங்கு கடல் இருக்கிறது இல்லையா? கடலுக்குன்னு ஒரு நீர்மட்டம் இருக்கிறது, ஒரு உயரம் இருக்கிறது. அந்த உயரத்திலிருந்து தான் ஒரு பொருளின் உயரத்தை கண்டுபிடிக்க முடியும், புரியுதா? அதனோட உயரம் என்ன, அது எந்த இடத்துல இருக்குது, அதிலிருந்து அந்த மலை எவ்வளோ தூரத்தில் இருக்குது, ஃப்ரம் த சீ லெவல் அப்படின்பாங்க, ரைட்டா? ஹைட் ஆஃப் த மவுண்ட் எவரெஸ்ட் எபோவ் த சீ லெவல். எப்படின்னா கடல் மட்டத்தில் இருந்து. அது அப்படின்னா நீ என்ன நினைக்கலாம், கடலில் போய் அந்த மவுண்ட் எவரெஸ்ட் இருக்குது, பூமிக்குள்ளே தானே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடாது. எந்த ஒரு பொருள் எங்கிருந்தாலும் கடல் மட்டத்திலிருந்து தான் அதனோட உயரம் கணக்கிடப்பட வேண்டும், ரைட்டா? அப்போ எவ்வளோ அது? 10⁴, ரைட்டா? எவரெஸ்டோட மலையோட உயரம் 10⁴. அப்போ லென்த் ஆஃப் ஏ ஃபுட்பால் கிரவுண்ட் அப்படின்றான். ஃபுட்பால் ஃபீல்டுனாலும் சரி, கிரவுண்டுனாலும் சரி. அப்போ ஃபுட்பால் நம்ம விளையாட போகிறோம் இல்லையா, அந்த கிரவுண்டோட நீளம் எவ்வளவுன்றான். அப்போ எவ்வளோ போட்டிருக்கான்? 10⁻2, 2னா 100 மீட்டர். 2 சைவர் சேர்த்துக்கணும், ஒன்றுக்கு அடுத்து 2 சைவர். அப்போ சேர்த்துக்கிட்டேன்னா பவர் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ சைவர். அதுக்கு 10 போட்டிருக்கேன், நான் 2 போட்டிருக்கேன்னு 2 சைவர் சேர்க்கணும்னு சொல்லக்கூடாது. ஒன்றுக்கு அடுத்து எத்தனை சைவர் இருக்கிறதோ அத்தனை பவர், ரைட்டா? ஒன்றுக்கு அடுத்து இப்போ ஒரு சைவர் இருக்குது, அப்போ இன்னொரு சைவர் சேர்த்துக்கணும், ரைட்டா? 10⁻2னா 100 மீட்டர்னு அர்த்தம். அப்போ திக்னஸ் ஆஃப் ஏ பேப்பர், அப்போ ஒரு பேப்பரோட திக்னஸ், தடிமணி என்ன அப்படிங்கிறான். இப்போ தான் ப்ராப்ளம். ஏன்னா தடிமணி நம்ம எதில் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு பார்த்தா நம்ம வெர்னியர் கேலிபரில் தான் கண்டுபிடிக்க முடியும். அப்படி 10⁻4 வரைக்கும், -3 வரைக்கும். அப்போ -4 வந்துருச்சு, இல்லை 5 வந்துருச்சு, அப்போ 10⁻4 வரைக்கும் நீ வெர்னியர் கேலிபரில் கண்டுபிடிக்கலாம். அப்போ 10⁻5 வந்ததுன்னா ரொம்ப கம்மி, கண்ணுக்கு தெரியாத ஒரு திக்னஸ்ஸு. ஆனால் அதை நீ ஸ்க்ரூ கேஜில் தான் கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு கீழே 10⁻6 வந்ததுன்னா அதுவும் முடியாது, நீ மைக்ரோஸ்கோப்பில் தான் போய் பார்க்கணும், ரைட்டா? ரொம்ப கம்மியான தூரம், இதெல்லாம் ஒரு கண்ணுக்கு. அதனால் இந்த பேப்பர், நீ எழுதுகிற பேப்பரோட தடிமன் என்ன அப்படின்னா என்ன போட்டிருக்கான் பாருங்கள், 10⁻4. அப்போ 10⁻4னா நீ ஸ்க்ரூ கேஜ்லேயும் கண்டுபிடிச்சிக்கலாம், வெர்னியர் கேலிபர்லேயும் கண்டுபிடிச்சிக்கலாம். இது வெர்னியர் கேலிபரோட கெப்பாசிட்டி 10⁻4 வரைக்கும் தான். அப்போ 10⁻4, நாட் 4, -4. ஆனால் அதுக்கு கீழே, இன்னமும் கீழே, மைனஸ் ஆக கீழே போயிட்டுருக்கும், அதோட தூரம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்போ 10⁻5 என்பது ஸ்க்ரூ கேஜ். அதுக்கு கீழே 10⁻6னா முடியாது. நெக்ஸ்ட்டு டயமீட்டர் ஆஃப் ஏ ரெட் பிளட் செல்ஸ் அப்படின்றான். அப்போ நம்ம சிவப்பணுக்கள், வெள்ளை அணுக்கள், பேலட்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, நம்ம பிளட்டில் என்ன இருக்குது? சிவப்பணுக்கு ரெட் செல்ஸ் இருக்கிறது, ஒயிட் செல்ஸ் இருக்கிறது, பேலட் இருக்கிறது,
அப்போ ஏகப்பட்ட இது இருக்கிறது. அதில் ரெட் செல்லோட டயமீட்டர் அப்படின்றான். டயமீட்டர்னா விட்டம், ரைட்டா? அந்த செல்லோட ரெட் செல்லோட விட்டம் என்ன அப்படிங்கிறான். அப்போ ரெட் செல்லோட விட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10⁻⁻5, ரைட்டா? அப்போ -5ன்னா நான் இந்த ஒரு ரெட் செல் எடுத்து ஸ்குரு கேஜில் வச்சு அளக்க முடியுமா அப்படின்னா அது முடியாது. ஏன்னா ஒரு திடப்பொருளை தான் நீ அளக்கலாம், ரைட்டா? இது திரவ பொருள், இது எப்படி கையில் எடுப்பு? ஒரு செல்லை நீ ஒன்றால் ஐடென்டிஃபை பண்ண முடியாது, ரைட்டா? அதனால் இதை மைக்ரோஸ்கோப்பில் தான் அதனோட விட்டத்தை அளக்க முடியும். இதுக்கு மட்டும் டயமீட்டர்னு சொல்லியிருக்கான். அடுத்து வேவ் லென்த் ஆஃப் அ லைட் அப்படின்றான். வேவ் லென்த்துன்னு என்ன? அலைவரிசை. அலைவரிசைன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இப்போ நம்ம மின்சாரம் வீட்டில் ஓடுது, மின்சாரம், அது என்னது? ஆல்டர்னேட்டிவ் கரண்ட், நாட் ஏ டைரக்ட் கரண்ட். உங்கள் ஃபோனில் உங்களுக்கு சார்ஜ் பேட்டரி கரண்ட் கொடுக்குது, அது என்னது? டிசி, டைரக்ட் கரண்ட். அப்படின்னா இப்போ டைரக்ட் கரண்ட்டுக்கும் ஆல்டர்னேட்டிவ் கரண்ட்டுக்கும் என்ன மெயின் டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது டைரக்ட் கரண்ட்டு வந்து ஸ்ட்ரெயிட்டாக பாஸ் ஆகும். அதில் வேவ் லென்த் இருக்காது, வேவ்ஸே இருக்காது, அலைகளே இருக்காது, ரைட்டா? பாசிட்டிவ் அண்டு நெகட்டிவ் தான் இருக்கும். ஆனால் இங்கே நியூட்ரல் அண்டு ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க. எது? ஏசின்னு வரும்போது நியூட்ரல் அண்டு ஃபேஸ் அப்படின்னா, நியூட்ரலில் வந்து எதுவும் கரண்ட் பாஸ் ஆகாது. அங்கேயும் டிசியிலே எப்படி தான், டிசின்னு டைரக்ட் கரண்ட்லேயும் நியூட்ரலில் கரண்ட் பாஸ் ஆகுது. டைரக்ட் அந்த பாசிட்டிவில் மட்டும் பாசிட்டிவ் கரண்ட் பாஸ் ஆகும். ஆனால் அதில் வந்து வேவ்ஸ் இருக்காது, ரைட்டா? அலைகள் இருக்காது. ஆனால் ஏன்னா பாசிட்டிவ் ஆம்பிளிட்யூட், நெகட்டிவ் ஆம்பிளிட்யூட், அதான் ஒரு அலை. ஒரு சைக்கிள் முடிஞ்சிடுச்சுன்னு சொன்னால் தட்ஸ் கால் ஒன் வேவ் லென்த், ரைட்டா? ஒரு வேவ் லென்த்துன்னு சொல்லுவாங்க. அப்போ இது என்ன சொல்லுவாங்க நல்லா பாருங்கள். நான் ஃபிசிக்ஸில் சொல்லி கொடுத்துருக்கேன் 10th பார்த்துக்கோங்க. லென்த் ஆஃப், அதாவது லென்த் ஆஃப் வேவ் லென்த் ஆஃப் அ லைட். அப்போ வேவ் லென்த்னா லைட், வெளிச்சம், வெளிச்சத்தோட வேவ் லென்த் எவ்வளவு, அதாவது ஒரு வேவ் லென்த்தோட அளவு எவ்வளவு. லென்த்னா நீளம், இங்கேருந்து போய் மேலே பாசிட்டிவ் ஆம்பிளிட்யூட் அண்ட் தென் நெகட்டிவ் ஆம்பிளிட்யூட் அண்ட் தென் மீன் டிஸ்டன்ஸுக்கு வந்துருச்சுன்னா அது ஒரு லென்த்து, ஒரு வேவ் லென்த்துன்னு அர்த்தம். அது எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட நீளத்தை சொல்கிறான் 10⁻⁻7, ரைட்டா? நல்லா பார்த்துக்கணும். லைட்டோட ஸ்பீடோட ஸ்பீடு மோஸ்ட்லி டிஃப்ரெண்ட்டு ஸ்பீடு. அதாவது நம்ம தமிழில் ஒளிம்போம். லைட் வந்து 10⁸ மீட்டர்/செகண்டில் போயிட்டுருக்கோம். அப்போ லைட்டோட வேகமும் எலக்ட்ரோ மேக்னட்டிக் வேவ்ஸ் வேகமும் ரெண்டும் ஒன்று தான், ரெண்டும் ஒரே இது தான், ரைட்டா? நல்லா பார்த்துக்கணும். இது அடிக்கடி கேள்வி கேட்பாங்க, மறந்துடக்கூடாது, மாற்றி போட்டக்கூடாது. லென்த் ஆஃப் டிப்பிக்கல் வைரஸ் அப்படின்றான். அதாவது ஒரு பொதுவான, டிப்பிக்கல்னு சொன்னால் ஒரு பொதுவான ஒரு வைரஸோட நீளம் என்ன, ஒரு காமனான ஒரு வைரஸ். டிப்பிக்கல்னு சொன்னால் ஒரு பொதுவான, ரைட்டா? ஒரு பொதுவான ஒரு வைரஸோட காமனான வைரஸ் பேர் கொடுக்கல, ஒரு பொதுவாக வைரஸோட நீளம் எவ்வளோ இருக்கும்? வைரஸ் ஏகப்பட்ட வைரஸுகள் இருக்கிறது, ரைட்டா? அதில் பொதுவாக நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு வைரஸோட நீளம் என்ன அப்படின்னா 10⁻⁻6, ரைட்டா? -8ன்னு போட்டிருக்கான். சரி, ரைட். நெக்ஸ்ட்டு டயமீட்டர் ஆஃப் த ஹைட்ரஜன் ஆட்டம் அப்படின்றான். அப்போ டயமீட்டர் ஆஃப் த ஹைட்ரஜன் ஆட்டம் அப்படின்னா ஹைட்ரஜன் அணு இருக்கு இல்லையா? ஹைட்ரஜன் அணுவோட விட்டம் என்ன? டயமீட்டர்னா 2 ரேடியஸ், ரைட்டா? 2 × ரேடியஸ், அதாவது 2 × ரேடியஸ்னால் அதாவது ஆரம், 2 × ஆரம், ரைட்டா? அது எவ்வளோன்னு போட்டிருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 10⁻⁻10. சரி, நெக்ஸ்ட்டு சைஸ் ஆஃப் அட்டாமிக் நியூக்ளியஸ். அப்போ நல்லா பார்த்துங்க, ஒரு அணுவில் உள்ள நியூக்ளியஸ்குள்ள என்ன இருக்கும்? புரோட்டான் அண்ட் நியூட்ரான் இருக்கிறது. புரோட்டான் இஸ் பாசிட்டிவ்லி சார்ஜ், நியூட்ரான் இஸ் நியூட்ரல் சார்ஜ், எலக்ட்ரான் இஸ் நெகட்டிவ்லி சார்ஜ், ரைட்டா? இதுதானே? புரோட்டான் இஸ் பாசிட்டிவ்லி சார்ஜ், எலக்ட்ரான் இஸ் நெகட்டிவ்லி சார்ஜ் அண்ட் நியூட்ரான் இஸ் நியூட்ரல் சார்ஜ். அதுக்கு சார்ஜே கிடையாது. அப்போ என்ன பண்ணுறான் இதில்? சைஸ் ஆஃப் அட்டாமிக் நியூக்ளியஸ் அப்படின்னு சொன்னால் அட்டாமிக் ஆட்டத்தில் உள்ள நியூக்ளியஸோட சைஸ் என்ன, அதோட வடிவம் என்ன அப்படின்றான். அப்போது 10⁻⁻14, அதனோட சைஸ் எவ்வளோ? 10⁻⁻, ரொம்ப சின்னது. மைனஸில் வந்து எண்ணிக்கை கூட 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 சிறிதாகிட்டே இருக்கும். இப்போ 10⁻14 சிறுசா இல்லை 10⁻16 சிறுசான்னு கேட்டால் 16 தான் சிறுசு. மைனஸில் வரும்போது பவரில் அது எண்ணிக்கை கூடிக்கிட்டே இருந்துச்சுன்னா அதோட அளவு குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ப்ளஸில் எண்ணிக்கை கூடிக்கிட்டே இருந்துச்சுன்னு சொன்னால் அளவு கூடிக்கிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் டயமீட்டர் ஆஃப் புரோட்டான். அப்போ புரோட்டானோட டயமீட்டர் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10⁻⁻15. சரி, ஓகே.